ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கொட்டாவி பற்றி பார்க்க போகிறோம். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் கொட்டாவி ஒரு தொற்று வியாதின்னு? இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம கிரேஸ் சோஷியல் செட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி ஒரு நாள் இதை பற்றி நான் சர்ச் பண்ணும்போது எம்பத்தி அப்படின்ற ஒரு கான்செப்ட் பார்த்தேங்க. எம்பத்தினா ஒன்றுமே இல்லைங்க, அடுத்தவங்களுடைய ஃபீலிங்ஸை நம்ம உணர்றதும் நம்மளுடைய ஃபீலிங்ஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது தாங்க எம்பத்தி. ஒருத்தங்க சந்தோஷமாக இருக்கும் போது நம்மளும் அவங்க கூட சேர்ந்து சிரிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். துக்க வீட்டுக்கு போனால் அவங்க கூட சேர்ந்து நம்மளும் அழுகுறோம். இதுதாங்க எம்பத்தி. இதே மாதிரி ஒருத்தங்க கொட்டாய் விடும்போது நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக கொட்டாய் விடுறோம். காரணம் என்னென்னா, நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு நியூரான் தாங்க, அது பேர் மிரர் நியூரான். அது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம பண்ணுறதை காப்பி பண்ணிவிட்டு அடுத்தவங்களை மிமிக் பண்ண வைக்கும். சரிங்களா? இப்போ ஒருத்தங்க கொட்டாய் விடும் போது அது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுடைய மிரர் நியூரான் அதை காப்பி பண்ண சொல்லும். அப்போ நம்மளுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அதை கொட்டாய் வந்துடுங்க. இது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.